അടുത്ത ഐന്താം വലിയ പദം, ഐന്റി പതി ഐന്താവ് കഴിയും, ഐന്റി പതി ഐന്താവ് വലിയ പദം. റബ്ബർ പാലിനെ പറ്റി പിൻവരും കൂറ്റുകളിൽ ഏത് ഉണ്മയാണത് അല്ല, ഏത് ഉണ്മയാണത് അല്ല. ശരിയാണ്. മുതലാവ് റബ്ബർ ഒരു കൂൾ കരസലാണ്. അത് ശരിയാണ്, കൂൾ കരസൽ എല്ലാത്തിനും ശേഷം റബ്ബർ ഒരു കൂൾ കരസൽ. രണ്ടാമത് എന്താ, റബ്ബർ പാലത്ത് ഫോർമാലിഡിഹൈഡ് ഒരു ബാക്ടീരിയ എതിർപ്പ് കരുവിയാക ചേർക്കപ്പെടുന്നത്. അതും ശരിയാണ്. റബ്ബർ വന്നാ റബ്ബർ റബ്ബർ പാല പറ്റി പറഞ്ഞാ റബ്ബർ തിരളുവതെ, റബ്ബർ തിരളുവതെ അതായത് മുന്നേ തിരളുക, ആ പ്രക്രിയ കൊണ്ടുപോകും മുന്നമേ തിരളുവതെ തവിപ്പതുക്കാം, തിരളുവതെ തവിപ്പതുക്കാം. പിന്നെ നമ്മൾ അമോണിയ സേക്കണം, NH3 ആഡ് പണം. ഇന്ന് തിരളൽ എതിരിയാ ചെയ്യപ്പെടും, തിരളൽ എതിരിയാക ചെയ്യപ്പെടും. ഇന്ന് രണ്ടത്തി പതിനാലാം ആണ്ട് കെളിയാണ്, രണ്ടത്തി പതിനാലാം ആണ്ട് ABCD വന്ന കെളി അപ്പൊ ഒരു തിരളൽ എതിരിയാക ചെയ്യപ്പെടുന്നുണ്ട് കേട്ടോ. ശരിയാടാ, ശരി. അപ്പൊ എന്നാ തിരളെതിരിയ പയമ്പഴത്തേക്ക് എന്നാ അമോണിയ ചെയ്യപ്പെടും. അപ്പൊ അമോണിയ ഫാക്ടറി കൊണ്ടുപോകാം, എന്നാ ഫാക്ടറി കൊണ്ടുപോകുമ്പോൾ പിന്നെ തിരളെ തയ്യപ്പെടാം, തിരളെ തയ്യപ്പെടുന്ന അമോണിയ ചെയ്യപ്പെടും. അത് ഫാക്ടറി കൊണ്ടുപോകാം, ഫാക്ടറിക്ക് കൊണ്ടുപോകാൻ പറയണ തിരളുവതെ, തിരളുവതെ തൂണ്ടുവതക്കാം, തിരളുവതെ കോഗുലേഷൻ, കോഗുലേഷൻ തിരളുവതെ തൂണ്ടുവതക്കാക എന്ന ഫോമിക് അമിലം, തൂണ്ടുവതക്കാക ഫോമിക് അമിലമാണ്, ഫോമിക് അമിലമാണ് എന്ന് പയൻപെടുത്തണം, ഫോമിക് അമിലമാണിത് പയൻപെടുത്തണം. ഓൾറെഡി എന്താ, ഓൾറെഡി അമോണിയ കാണപ്പെടും, ഫോമിക് അമിലം ഒരു ആസിഡ്, ഓൾറെഡി എന്ന അമോണിയ എന്ന് കാണപ്പെടുന്നത്, അമോണിയ കാണപ്പെടുന്നത്. അപ്പൊ എന്ന ഇത് നടുവിലേ ചെയ്യപ്പെടാൻ പോകും, അമിലവും ഇരിക്ക് അമിലവും കാണപ്പെടുന്നത് എന്ന ബേസ് അമോണിയ പിന്നെ കാണപ്പെടുന്നത്, ഫോമിക് അമിലം കാണപ്പെടുന്നത് അമോണിയും കാണപ്പെടുന്നത്. അപ്പൊ എന്നാ നടുനിലയാകാൻ പോകാം, പിന്നെ റബ്ബർ പാലാണത് നടുനിലയാകും. അപ്പൊ എന്നാ കിരിമി അളിപ്പതക്കാക തന്നെ ഫോമാലിഡിഹൈഡ് ചേർപ്പാണ്, കിരിമി അളിപ്പതക്കാക ഫോമാലിഡിഹൈഡ്. അപ്പൊ മേലധികമാക കിരിമി അളിപ്പതക്കാക, മേലധികമാക കിരിമി അളിപ്പതക്കാക, മേലധികമാക കിരിമി അളിപ്പതക്കാക എന്ന ഫോമാലിഡിഹൈഡ് ചേർക്കപ്പെടും. ഫോമിക് അമിലത്തിൽ തന്നെ ഫോമിക് അമിലമേ കിരിമി അളിക്ക ചെയ്യപ്പെടുക, ഫോമിക് അമിലമേ കിരിമി അളിക്കും. അതിന് അമോണിയ ഇരിക്കടിയ നടുനിലയായിരുന്നല്ലോ, അപ്പൊ അതുക്കാക എക്സ്ട്രാ കിരിമി അളിക്കാം, മേലധികമാക കിരിമി അളിപ്പതക്കാം, മേലധികമാക തിരിമി അളിപ്പതക്കാക എന്നാ ഫോമാലിഡിഹൈഡ് ചേർക്കപ്പെടും. ഫോമാലിഡിഹൈഡ് മേലധിക കിരിമി അളിപ്പിക്കാം, ഫോമാലിഡിഹൈഡ് മേലധിക കിരിമി അളിപ്പിക്കാക ചേർക്കപ്പെടും. തിരുപ്പുണ്ടാ റബ്ബർ പാലാണത് എന്ന കൊച്ചിനോടൊണ്ട് പറ്റിയോടൊണ്ടെ എന്നെ തിരവിളിക്കണം, തിരവിളിക്കണം. ശരിയാണേ, അതിനെ തവിപ്പതക്കാക, അതിനെ തവിപ്പതക്കാക തന്നെടാ അമോണിയമാണ് NH3 ആണത് ചേർക്കപ്പെടും. പിന്നെ റബ്ബർ പാൽ എന്ന ഫാക്ടറി കൊണ്ടുപോകണം, ഫാക്ടറിക്ക് കൊണ്ടുപോകണം, അതായത് റബ്ബർ ഇൻഡസ്ട്രി കൊണ്ടുവരണം. കൊണ്ടുപോകുന്നപ്പോ തന്നെ തിരളെ ചെയ്വതൊക്കെ, തിരളെ ചെയ്വതൊക്കെ അല്ല തിരളെ തൂണ്ടുവതൊക്കെ, തിരളെ ചെയ്വതൊക്കെ അല്ലാതെ തിരളവതെ തൂണ്ടുവതൊക്കെ എന്നാ ഫോമിക് അമിലമാണത് പയൻപെടുത്തണം, ഫോമിക് അമിലമാണത് പയൻപെടുത്തണം. ഓൾറെഡി ഇന്ന് അമോണിയ അതിനടാ ക്യാരക്കേഴ്സ്, ഫോമിക് അമിലം അമിലക്കേഴ്സ്, അപ്പൊ രണ്ട് മിക്സായി രണ്ടുമേ ഇടാം നടുനിലയാകും, രണ്ടുമേ നടുനിലയാക പോകുന്നത്, രണ്ടുമേ നടുനിലൈ ആക പോകുന്നത്. ശരിയാടാ, അപ്പൊ എന്നാ പോലും നല്ലയാച്ചാ തിരുമി അളിപ്പതക്കാം, തിരുമി അളിപ്പതക്കാം എന്ന ഫോമിക് അമിലം ഇരിക്ക് മേലധികമാ തിരുമലി നല്ല ഫുള്ള നല്ലയാച്ചാ തിരുമലിക്ക മുടിയാല്ലോ, അപ്പൊ മേൽ മേലും തിരുമി അളിപ്പതക്കാ തന്നെ ഫോമാലിഡിഹൈഡ്, ഫോമാലിഡിഹൈഡ് ആണത് ചേർക്കപ്പെടുന്നത്. ശരിയാടാ, അപ്പൊ രണ്ടാമത് ശരിയാടാ റബ്ബർ പാലുക്ക് ഫോമാലിഡിഹൈഡ് ഒരു ബാക്ടീരിയ എതിർപ്പിക്കുക ചേർക്കപ്പെടുന്നത്, മേലിലെ കിരിമി അളിപ്പിക്കാം, കിരിമി അളിക്കുന്നതാണ് കിമതം. രണ്ടാമത് ശരിയാണത്, രണ്ടാം വിടെ ശരിയാണത്. മൂന്നാണ് സുൽറാൻ റബ്ബർ പാലുക്ക് അമോണിയ ചേർക്കപ്പെട്ടതും തിരളുകിൻ്റെ മിക തവറാണ്, തിരളുകളെ തവിപ്പത് തന്നെ അമോണിയ ചേർക്കണം, തിരളെ തൂണ്ടുവതക്കാക എന്നാ ഫോമിക്കമില്ല, തിരളെ തവിപ്പതുക്കാത്ത എന്നാ അമോണിയ ചേർക്കാം. ഇങ്ങനെ ചൊല്ലി പോണം, തിരളുകളെ തൂണ്ടുവതക്ക എന്നാ ഫോം എന്നാ ഫോമിക്കമില എന്നാ ശരിയാണ്, ഫോമിക്കമില മൂന്നാമത് ശരിയാണ്. ഇങ്ങനെ തിരളുവ തയ്പ്പതൊക്കെ തന്നെ അമോണിയ ചേർക്കും, ഇങ്ങനെ തിരളുകിൻ്റെ റെഗുലേഷൻ ആകും പോകണം. അപ്പൊ എന്നാ മൂന്നാമത് ഇവിടെ തവറാണത്, മൂന്നാമത് ഇവിടെ തവറാണത്. അടുത്ത നാലാമത് എന്നാ റബ്ബർ പാലിനെ തിരള ചെയ്യുന്നത് കോമിക് അമിലം ചില പോലെ പയൻപെടുത്തപ്പെടുന്നത്, ശരിയാണ്, ചില പോലെ ഫാക്ടറിയില വേറെ അസിഡ് പയൻപെടുത്തപ്പെടും, കോമിക് അമിലം തന്നെ നമ്മളെ പയൻപെടുത്തപ്പെടും, ഫാക്ടറിയുള്ള തിരളുവതെ തൂണ്ടുവതക്കാണ്, തിരളുവതെ തൂണ്ടുവതക്കാക കോമിക് അമിലമാണത് പയൻപെടുത്തപ്പെടുന്നത്, ശരിയാണത്. ഐന്താവിടെ
റബ്ബർ പാലിലുള്ള പുറതങ്ങൾ, റബ്ബർ പാലിലുള്ള പുറതങ്ങൾ പൈപ്പയിൽ ചേർക്കപ്പെടുകയാണ്. റബ്ബർ പാലുള്ള പുറതങ്ങൾ പൈപ്പയിൽ ചേർക്കപ്പെടുകയാണ്. പൈപ്പയിൽ ചേർക്കപ്പെടുന്ന മൂലം ചില വേർഡുകളിൽ നീർക്കോപ്പടയുന്നത്, അത് ശരിയാണ്. മൃഗങ്ങൾ നീർക്കോപ്പടയും, മൃഗങ്ങൾ നീർക്കോപ്പും അടയുന്നതാണ്, അത് ശരിയാണത്. അപ്പൊ ഐന്താവുടെയും എന്നാ ശരിയാണത്. അപ്പൊ ഇവിടെ എന്നാ അതിന്റെ പഞ്ചിക്ക് ഉണ്ണിയാർതല്ലാണേ മൂന്നാമത് ഇവിടെ ഉണ്ണിയാർതല്ല കേട്ടത്. അപ്പൊ എന്നാ മൂന്നാമത് വിട. അടുത്ത അയ്യൂട്ടി പതി ആറാവത് കേൾപ്പതി ആറാവത് കേൾവിയ പാദം. അതാ തൊകുപ്പുക്കുരിയ സേവന ഉറുപ്പ് പൽപകുതിയത്തെ, തൊകുപ്പുക്കുരിയ സേവന ഉറുപ്പ് പൽപകുതിയത്തെ പറ്റിയ കുട്ടികളിൽ എത് ഉണ്മൈ, എത് വന്ന് ഉണ്മയാ ശരിയാണ്. ഏ എന്ന സൂടം വേറാം. അവകൾ ഒരു പൗതിയങ്ങളിലുണ്ട്, അവകൾ ഒരു പൗതിയങ്ങളിലുണ്ട്, അവകൾ ഒരു പൗതിയങ്ങളിലുണ്ട് ഉണ്ടാണ് പങ്കിട്ട് വലിച്ചേർവകളാക്കും. അവകൾ ഒരു പൗതിയങ്ങളിലുണ്ട് ഉണ്ടാണ് പങ്കിട്ട് വലിച്ചേർവകളാക്കും ശരിയാണോ. പുതിയ പലബോധം ഒരു പോലത്തെ പറയുന്നത്. അപ്പൊ ഏ കുട്ടി എന്നാ ശരിയാണ്, ഏ കുട്ടി വന്ന് ശരിയാണ്. ശരിക്കും ഒരു പോലെ വരുന്ന പങ്കെടുത്ത് പങ്കെടുത്ത് വലിച്ചേരലാണ് വായിച്ചേരലതേടാ. അപ്പൊ ഏ വന്ന് ശരിയാണ്. ബി എന്ന സോൾഡാ അവകൾ മിക അധികം സാർ മൂലക്കുരുക്കിനെ കൊണ്ടത്, ശരിയാണത്. ബി കുറ്റം ശരിയാണത്. സി എന്ന സോൾഡാണ് അവ എല്ലാം വെപ്പം ഏറ്റുമ്പോഴത് മെന്മയാകും കുളിച്ചാക്കുമ്പോഴത് കഠിനമാകുമാണ്. അത് അവിടെ ഏ ഒപ്പം ഏറ്റവും വരും, ഒപ്പം വിളക്കാൻ വരും എന്നാ ഒപ്പം വിളക്കും വരുമ്പോഴേ കാണപ്പെടുന്നത്, ഒപ്പം ഏറ്റവും വരുമ്പോഴേ കാണപ്പെടുന്നത്. അപ്പൊ എന്നാ സീക്യൂറ്റ് വന്ന് തവറാണത്, സീക്യൂറ്റ് വന്ന് തവറാണത്. ഡി എന്ന് സോൾഡാണ് ചില വേറെ അവയ്ക്ക് മീൾശക്തി ഇയൽവുണ്ട്, അപ്പ മീൾശക്തി ഇയൽവ്. അപ്പൊ ഡി എന്ന ശരിയാണത്, ഡി വന്ന് ശരിയാണത്, മീൾശക്തി ഇയൽവ് ഉള്ളത്. അപ്പൊ 576 കേൾവി എ ഡി ഐന്താവത് വിടെ. അടുത്ത ഏഴാവത് വിലയെ പറഞ്ഞു ഏഴാവത് വിലയെ പാർക്കാം എന്ന സോറാം. പുറതങ്ങൾ പറ്റി പിൻവരും കുട്ടികളിൽ, പുറതങ്ങൾ പറ്റിയ പിൻവരും കുട്ടികളിൽ യാതില്ല യാവൈ ഉണ്മയാണതല്ല ഉണ്മയാണവൈ, യാതില്ല യാവൈ ഉണ്മയാണതല്ലത് ഉണ്മയാണവൈ, യാതില്ല യാവൈ ഉണ്മയാണതല്ലത് ഉണ്മയാണവൈ. പുറതങ്ങൾ പറ്റി മുതലേ പുറതങ്ങൾ അമീനുകളിൽ പൽപൗതിയങ്ങൾ, അമീൻകളിൽ പൽപൗതിയങ്ങൾ എന്ന അമീൻ്റെ പൽപൗതിയം എന്താണ്? പുറതങ്ങൾ അമീനുകളിൽ പൽപൗതിയമാണ്. എന്ന അൽഫ അമിനോ അമിലെ അൽഫ അമിനോ അമിലം എന്ന അമീൻകളിൽ തവറാണത്, ഏ വന്ന് തവറാണത്. അൽഫ അമിനോ അമിലം അല്ലാതെ ടു ഡാഷ് അമിനോ അമിലമാണ്. അൽഫ എന്ന് പറഞ്ഞത് തന്നെ ടു ഡാഷ് അമിനോ അമിലം ഉണ്ടാണ്. കൊണ്ട് അൽഫ അമിനോ അമിലം ഉണ്ടാകാം, അല്ലാതെ ടു ഡാഷ് അമിനോ അമിലം ഉണ്ടാകും. അപ്പൊ തവറാണ്. ബി എന്ന സോൾഡാണ് ഗ്ലൈസിൻ ഒരു പുറതമാകും, ഗ്ലൈസിൻ ഒരു പുറതമാകും. തവറടാ ഗ്ലൈസിൻ ഒരു പുറതമേ ഇല്ല. ഗ്ലൈസിൻ അമരുന്ന ഗ്ലൈസിനെ പറ്റി മുണ്ടാ കാര്യം കാർബൺ എച്ച് ഇത്രയാണ് അമിനോമില. ഇങ്ങനെ ആറുപയലാ എച്ച് ഇരുന്നാ എന്നാ അതാണ് ഗ്ലൈസിൻ, അതാണ് വന്ന് ഗ്ലൈസിൻ. ഇത് ഉരുവാകൂടിയ പുറന്ത എന്നാ ആക കുറൈന്ത മൂലക്കുറ്റികളുടെ പുറകും. ഇത് ഉറവാക്കിയ പുറതന്നുറവാക്കുറൈന്ത മൂലക്കൂറ്റ് നിറയുടിയ മൂലക്കൂറ്റ് നിറയുടിയ പുറതമാകും. മറ്റേന്താ ഇന്ന അമിനോമിലാ ഒളിയ ഒളിയൽ തൊടിപ്പാട്ട് കാട്ട മുടിയാതെ ഒരേ ഒരു അമിനോമിലകം എന്നാ ഇന്ത ഗ്ലൈസിൻതാ. ഇന്ത ഗ്ലൈസിൻതാ എന്നാ മൂലക്കൂറ്റ് നിറ കുറഞ്ഞ പുറത്ത് ഉറവാക്കൂടിയത്. മറ്റേന്താ ഒളിയൽ തൊളിപ്പാട്ട്, ഒളിയൽ തൊളിപ്പാട്ടെ കാട്ട മുടിയാതെ അമിനോമിലോകം എന്ന ഈടാണ്. ശരിയാണ്. കവറാണ്. സി എന്ന് പറഞ്ഞാ പുറതങ്ങൾ അമിനോ അമിലങ്ങളിൽ പൽബോധ്യങ്ങളാണ്,
சரியானது. மேல அமிலங்களோட தவறானது. சிக்கிப் போது என்ன அமினோ அமிலங்கள் சரியானது. டூ டேஷ் அமினோ டூ டேஷ் அமினோ அமிலம் என்ன அல்பா அமினோ அமிலம் அல்பா அமினோ அமிலம் மட்டும் சொல்லலாம் சரியானே. அடுத்த டிஏ பாவம் நைலான் ஒரு புரதம் ஆகும். அவரோட டைஹைட்ரோலிக் அசிடம் டை அமினம் பாருது அங்க என்ன புரதமே அமினோ அமிலம் இல்ல புரதம் பண்றது அமினோ அமிலோட பரிபௌதியம் உருவாகணும். அங்கேயும் பெப்டைட் பிணைப்பு இருக்குதான் ஆனா அதுக்காக புரதம் இல்ல அங்கேயும் பெப்டைட் பிணைப்பு இருக்கு. பெப்டைட் லிங்க்ன்றது அதுவும் காணப்படுது ஆனா அதுக்காக புரதம் இல்ல சரியான. அப்படின்னா சி மாத்திரம் உண்மையானது. சி மாத்திரம் உண்மையானது முதலாக என்ன சி மாத்திரம் ஐந்தாவது ஐந்து மேலாங்கல்லி ஐடி பதி ஏழாங்கல்லி சி மாத்திரம் உண்மையானது ஐந்தாவது விடை. சி மாத்திரம் உண்மையானது ஐந்தாவது விடை. அடுத்த ஐடி பதினெட்டாம் கல்வியை பார்த்தோம். ஐடி பதினெட்டாவது கல்வியை பார்த்தோம் என்றாலாம் இயற்கை என்ன ரப்பர் தொடர்பான பின்வரும் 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 கூச்சல கூட்டுகள் பின்வரும் கூச்சல கூட்டுகள் உண்மையானது அல்லது உண்மையானவை உண்மையானது அல்லது உண்மையானவை. ஏன்னு சொல்றான் இயற்கை ரப்பர் இயற்கை ரப்பரின் அமைப்பளவு இயற்கை ரப்பரின் அமைப்பளவு அது என்ன டிஎஸ்டூ சி ஒரே ஒரே ஒரு டபுள் பாண்ட் இருக்கு அது என்ன மூன்று ஐந்து காவல் ஐந்து காவல் ஒரே ஒரு டபுள் பாண்ட் தெரியாதா ஒரே ஒரு டபுள் பாண்ட் தான் காணப்படுது ஐந்து காவல் அது என்ன இந்த ஒரு ஓதியம் இடம் இந்த ஒரு ஓதியமானது என்ன கேத்திரன சுவாமிகளே காத்து கேத்திரனத்தையும் காத்து சரியாடா கேத்திரன சுவாமிகளையும் காத்து முதலாயின இயற்கை ரப்பன் அமைப்பழகு அமைப்பு அழகு அமைப்பு அழகு இதோ இது இல்ல அவர் முதலாவது ஏ கூட்டு வந்து என்ன தவறானது அமைப்பழகே பிள்ளையாது அமைப்பழகே பிள்ளையா இருக்கு அது ஏ கூட்டு வந்து தவறானது ஏ கூட்டு வந்து தவறானது. இரண்டாவது கூட்டம் காணப்படும் ரப்பர் இருக்கும் போது சரியான சி குட்டு சரியான குட்டி சி வந்து என்ன சரியான குட்டி டி என்ன சொல்றாங்க சிஹெச்சு டபுள் பாண்ட் சிஹெச்சிஎல் கல்போதையாக்கத்துக்கு உட்படுவதன் மூலம் செயற்கை ரப்பரை தயாரிக்க முடியுமாங்களா தெரியுங்களா அது தவறு இல்லை அது குட்டு நைட்டுங்கல்லி டி குட்டு தவிர வேண்டாம் செயற்கை ரப்பரை தயாரிக்க முடியுமா தயாரிக்க முடியாது அப்ப என்ன டிஎம் தவறானது அது என்ன சொல்ல வர அது பிவிசி கிடா என்ன அது வந்து பிவிசி பதினெட்டாங்கல்லி விடை பிசி இரண்டாவது விடை ஐடி பத்தி ஒன்பதாம் கேள்வி பார்த்தோம்னா ஐடி பதினொன்பதாம் கேள்வி பார்த்தோம்னா முதலாவது சொல்றான் உண்மையானது பின்வரும் கூட்டுகளில் எது கல்போதியங்கள் பற்றி கூட்டு கல்போதியங்கள் பற்றி உண்மையானது முதலாவது இயற்கை ரப்பர் முதிர்ந்து வரும் அழகு ஐந்து காபன் ஐந்து காபன்களை இரு சி டபுள் பாண்ட் சி பிணைப்புகளையும் கொண்டதாம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு சரி ஒரு சி டபுள் ஒன் சி தான் காணப்படுது ஒரே ஒரு சி டபுள் ஒன் சி தான் காணப்படுது அப்ப என்ன தவறானது முதலாவது சரி ஐந்து காமன் சரி ஆனா அங்க மெட்டக்குட்டி என்ன தவறடா மெட்டக்குட்டி வந்து தவறானது அவ முதலாவது என்ன குளர் முதலாவது தவறானது ஏன்னா ஒரே ஒரு C
காணப்படுகின்றது. அதாவது என்ன, முதலாவோட தவறானது, முதலாவோட தவறானது. ரெண்டாவது சொல்றாங்க, ரெண்டாவது நீர் எண்ணெய் வச்சு நம்ம வெப்பமாக்கப்படும் போது, நைலான் நீர் எண்ணெய் வச்சு நம்ம வெப்பமாக்கப்படும் போது, நைலான் டை ஓரிக் அசிடம் டை அமீனம் தான், டை அமீனம் NH3 ஐ வெளியிடுகின்ற ஒரு பல் பெருமைட் ஆகும், பல் பெருமைட் ஆகும், பல் பெருமைட் ஆகும். அதான்டா வலி அமை கூட்டம் என்ன, வலி ஏமை கூட்டம், வலி ஏமை கூட்டம் என் பெற்றிக்கு பார்த்தேன், வலி ஏமை கூட்டம், வலி என்ன, வலி ஏமை முதலமைடு தான் என்ன செய்வது, வலி அமைடுதான், வலி ஏமை பெற்றிங்க வலி ஏமை, அதுக்கு என்ன NH3 வரும், அதுக்கு ரெண்டு NH3 வரும். முதலமைடு தான் முதலமைடு தான் அமோனியா உருவாகும், முதலமைடு தான் அமோனியாவானது உருவாகும், முதலமைடு தான் அமோனியா, முதல் மெட்டீரியல் தான் அமோனியா. இதெல்லாம் என்ன ஆர்கானிக்ல கடைசியா காய்ச்ச விஷயம், அமோனியா உருவாகும், அமோனியா உருவாகும், என்ன CH3 NH2 தான் உருவாகும், முதல் அமீன் உருவாகும். அடுத்து என்ன, உடைய அமைதிக்கு வலி அமீன் உருவாகும். சரியாடா, இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம், சொல்லப்பட்ட விஷயம் தெரியாது, ஒன்றும் சொல்லாம இருந்தேன் பண்ணிக்கோ, மறக்கிறாங்க திருப்பி பண்ணீங்கள்டா. சரியாடா, அப்ப ரெண்டாவது என்ன தவறானது, மூன்றாவது என்னமெண்ட் ஆனது பீனால் ஐதரசில் கூட்டத்துடன் தாக்கும் பொழுது பீனைல் ஃபோர்மால்டிகைடை, பீனைல் ஃபோர்மால்டிகைட் பல்பொழுது உண்டாக்குகிறது, ஃபோர்மால்டிகைட் ஆனது அது என்ன, ஃபோர்மால்டிகைட் ஆனது பீனைல் ஐதரசில் கூட்டத்துடன் அங்க என்ன ஓதோப்பரால, பீனால் இருக்க ஓதோப்பரால் என்ன எச்சும், என்ன தாக்க முடியுது, அப்ப என்ன பி மூன்றாவது என்ன தவறான கொடுத்து தாக்க முடியுன்றதான், ஓதோப்பரால ஆயுதம் என்ன தாக்கம் புரியாது, மூன்றாவது தவறானது ஒரு தூய பல்பூரியம் பொதுவாக ஒரு தூய பல்பூரியம் பொதுவாக ஒரு அச்சொத்தான உருகுநிலையே உடையது, ஒரு அச்சொத்தான உருகுநிலை, அது என்ன மூலக்கூட்டு, மூலக்கூட்டு வடிவந்து கேட்கும் மாறும், ஐந்தாவது என்ன தவறானது. அப்போ 519 விடை என்ன, நான்காவது விடை, 519 நான்காவது விடை, 519 விடை. அடுத்து 520 கேள்வி, கல்போதியங்கள் பற்றி பின்னர் கூட்டுகளில் எது எவை உண்மையானது அல்லது உண்மையானது, எது எவை உண்மையானது அல்லது உண்மையானவை. முதலாவது என்ன, இயற்கை ரப்பர் சிஸ் நிலையப்படக்கூடிய இரட்டை பிணைப்புகளை கொண்டுள்ளது, கொஸ்டின் மார்க் போட்டுக்கலாம், சரியானது உண்டாக்கப்படுகிறது, அதுதான் விஷயம் தயாரிக்கப்படுகிறது,
இங்க ரெண்டே முறுக்கு வச்சுப்பாங்க, இங்க ஒன்றுதான் கொடுக்க, நைலான் மாத்திரம் தான் என்ன கொடுக்க, நைலான் மாத்திரம் தான் கொடுக்க. பாலிஸ்டைரின் கூட்டல் பல்பூதியம், பாலிஸ்டைரின் கூட்டல் பல்பூதியம், பாலிஸ்டைரின் ஆனது கூட்டல் பல்பூதியம். அதை பத்தி நான் முன்னுமே முன்னாமே கழிச்சு கட்டவே திருப்பி விளங்கப்படுத்த விஷயம் சரியாடா. இப்ப என்ன கேள்வி செய்ய ஈஸியா போகும், ஈஸியா இருக்கும் படிச்சா சரியா. அடுத்த நாள் சி கொடுக்க வரணும். டி என்ன யூரியா ஃபார்மேட்டிகேட் பீனோல் ஃபார்மேட்டிகேட் ஆகிய இரண்டு பல்பூதியங்களும் அவற்றின் கட்டமைப்புகளில் சி டபுள் பாண்டோ கூட்டங்களை கொண்டுள்ளது. சி டபுள் பாண்டோ கூட்டங்களை கொண்டுள்ளது. யூரியா என்ன சி டபுள் பாண்டோ இருக்குதா, யூரியா சி டபுள் பாண்டோ. ஃபார்மாலிடிகேட் என்ன சி டபுள் பாண்டோல இருக்கு, ஓவியாக இருக்குதா, சி டபுள் பாண்டோ இருக்கா. ஓவாத என்ன இல்லாம காட்டப்பட்டு ஃபார்மாலிடிகேட் ஓவாத என்ன இல்லாம ஆனா என்ன யூரியா ஃபார்மாலிடிகேட்ல என்ன யூரியா சி டபுள் பாண்டோ, யூரியா உள்ள சி டபுள் பாண்டோ இருக்கும். ஆனா ஃபீனால் ஃபார்மாலிடிகேட், ஃபீனால் ஃபார்மாலிடிகேட் அதாவது டேக்ளைட்ல என்ன இல்லாமல் போய்விடும் என்ன விட ஏ மாத்திரம் ஐந்தாவது விடை, இருபதாவது கல்வி ஏ மாத்திரம் ஐந்தாவது விடை, இருபதாவது கல்வி ஏ மாத்திரம் ஐந்தாவது. அடுத்து 521வது கல்வி, 521வது கல்வி, 521வது கேள்வி. புரதங்கள் தொடர்பாக பின்வரும் எக்கூற்று உண்மையானது, புரதங்கள் தொடர்பாக பின்வரும் எக்கூற்று உண்மையானது. புரதங்கள் சிஎஸ்ஓபோசர் எண்ணெயத்துடன் தாக்கம் புரிவது இல்லை. தாக்கம் புரியும் படா, அதான் என்ன சிஎஸ்ஓ மூலம் தான் பெப்டைட் இணைப்பு, பெப்டைட் இணைப்பு பெப்டைட் லிங்க் அண்டுவாங்களா, பெப்டைட் லிங்க் அண்டுவாங்கள். அது என்ன பண்றது சிஎஸ்ஓ மூலம் தாக்கம் புரியும். ரெண்டாவது புரதங்கள் எஸ்பிஆர் தாக்கம் புரிவது இல்லையாங்களா, புரதங்கள் வந்து புரதங்கள் சீசியம் ஓஎச் சீசியம் ஹைட்ராக்சைடு மாதிரி புரிவதில்லை, புரியுமாடா. என் பூச்சி கூட்டம் இருக்கு, பூச்சி கூட்டம் என்ன காபாக்சில் கூட இருக்கலாம், காபாக்சில் கூட இருக்கலாம் தாக்கம் புரியுது. அப்ப சீசியம் ஹைட்ராக்சைடையும் தாக்கம் புரியும், சீசியம் ஹைட்ராக்சைடு மாதிரி தான்டா எண்ணெய் ஓச்சும், சீசியம் ஹைட்ராக்சைடு மாதிரி தான் எண்ணெய் ஓவச்சும். மூன்றாவது ஓடாது என்ன புரதங்கள் எஸ்டிஎஸ்எம் போடம் தாக்கம் புரிவதில்லை, தாக்கம் புரிவது தாக்கம் புரியும், தாக்கம் புரியும் புரதங்கள் என்ன எஸ்பிஆர் மாறுது. நான்காவது விடை, ஐந்தாவது என்ன புரதங்கள் தொடர்பாக மேற்படி கூற்றுக்கள் யாரும் தவறானவை சரியானது, மேலுக்கு நாலுமே தவறானது. என்ன ஐந்தாவது விடை, 21 ஐந்தாவது விடை. அடுத்து 522வது கேள்வியை பார்த்தோம். அமினோ அமிலங்கள் சம்பந்தமாக சிங்கர் கூற்றுக்களில் எது எவை உண்மையானது அல்லது உண்மையானவை, எது எவை உண்மையானது அல்லது உண்மை ஆனவை, உண்மையானவை அல்லது உண்மையானவை சரியான. அமினோ அமிலங்கள் யாவும் ஒளியை தாக்க முடியாத இருக்கின்றன, மாத்திரம்தான் ஒளியை தாக்கமற்ற அமினோ அமிலம் வந்து தவறானதே எல்லாமே சொல்லிட்டேன். புரதங்கள்ல பெறக்கூடிய அமினோ அமிலங்கள் யாவும் ஒளியை தாக்கக்கூடிய என்ன தவறானது சி என்னடா, ஒத்த காபோக்சிலங்கள் அமினோ அமிலங்கள் வெளிமைய கூடிய அமிலங்களா அதுதான் காபோக்சில் அமிலம் தான் என்ன அமில இயல்பு கூடாது, காபோக்சில் அமிலம் தான் அமில இயல்பு கூடியது. அப்ப என்ன சி குட்டு தவறானது. டி என்ன சொல்றான், அமினோ அமிலங்கள் தாங்க திருப்பாட்டை காட்டும் சரியானது. அமினோ அமிலங்கள் தாங்க திருப்பாடு இந்த நாலாவடே என்ன அயன் சமநிலையில என்ன தாங்கள் கேசல் சம்பந்தமாக என்ன தியரி அது வீட்டுக்கு கிடைக்கிறா பண்ண வீட்டுக்குள்ளேயும் சரியானே அவங்க வீட்டு பார்க்க என்ன இருக்கு
தாங்கள் தொழிற்பாடை பத்தி தியரி ஃபுல்லா நான் அமிலிய அமிலங்கள் புரதங்கள் அசிடேட்டுகள் எல்லாமே தான் தாங்கள் தொழிற்பாடை காட்டும் அமிலத்தையும் கேரத்தையும் சிறுதளவு சேர்க்க வேண்டாம் தாங்கும் பிஹெச்ஐ மாற்றாமல் வைத்திருக்கும் திறானே அதான் தாங்கள் தொழிற்பாடை செய்யும் அப்படின்னா அமிலம் செய்யும் புரதங்கள் செய்யும் டி குடி சரியானது அப்ப ஐநூத்தி இருபத்தி ரெண்டாங்கள் என்ன டி மாத்திரம் உண்மையானது ஐந்தாவது விடை ஐநூத்தி இருபத்தி ரெண்டு டி மாத்திரம் உண்மையானது ஐந்தாவது விடை டி மாத்திரம் உண்மையானது ஐந்தாவது விடை அடுத்து ஐநூத்தி இருபத்தி மூன்றாம் வெளியே பார்த்தோம் ஐநூத்தி இருபத்தி மூன்றாவது வெளியே பார்த்தோம் புரதங்கள் அமில அமிலங்கள் என்பன பற்றிய பின்பற கூட்டுகளில் எது எவை எது அல்லது எவ்வை உண்மையானது அல்ல உண்மையானவை எது எல்லாமே உண்மையானது அல்லது உண்மையானவை ஏன்னு சொல்றாங்க எல்லா ஏரியாவில் அமில அமிலங்களும் ஒளி உயிர்ப்புடன் அதாவது ஒளியற்பல் போலீஸ காட்ட போதாங்களா காட்டுமோ லைசன் காட்டாது அமில அமிலத்தவாத புரதமானது காட்ட மாட்டாது அப்ப ஏன் வந்து இந்த தவறானது லைசனை கொண்டு வாத அமில அமிலத்தை காட்ட மாட்டாது ஏ தவறானது டி என்ன இயற்கையாக கிடைக்கும் அமில அமிலங்கள் ஒரு என்எஸ்பி கூட்டத்தையும் குடையினா சரி ஒரு என்எஸ்பி கூட்டம் இருக்கும் ஒரு பூச்சி கூட்டமும் இருக்கும் ஒவ்வொரு முனையில அப்ப அது என்ன நீ வந்து சரியா இயற்கையாக கிடைக்கும் அமில அமிலங்கள் ஒரு என்எஸ்பி கூட்டம் காணப்படும் ஒரு பூச்சி கூட்டமும் கண்டாகும் ஏதோ ஏதோ ஒரு அங்கத்துல ஏதோ ஒரு அங்கத்துல ரெண்டுமே இருக்கும் பி குட்டு சரியா சி என்ன எல்லா புரதங்களும் சிஓ என்எஸ் தொடர்புடையன அது சிஓ என்எஸ் பெப்டைட் பண்ண போய் சொல்றா மாத்திரம் அப்ப என்ன பிஎம்சிஎம் சரியானது இரண்டாவது விடை பிஎம்சிஎம் சரியானது இரண்டாவது விடை மூன்றாம் கல்வி பிசி சரி இரண்டாவது விடை மூன்று பிசி சரி இரண்டாவது விடை அடுத்து ஐநூற்றி இருபத்தி நாலாவது கல்வியை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நான்காவது கல்வியை பார்த்தீங்கன்னா புரதங்கள் அமில அமிலங்கள் எது அல்ல எவ்வை உண்மையானது அல்லது உண்மையானவை எது அல்ல எவ்வை உண்மையானது அல்லது உண்மையானவை எல்லா புரதங்களும் சிஹெச்ஓ ஆகியவற்றை கொண்டுள்ளன எல்லா புரதங்களும் சிஹெச்ஓ ஆகியவற்றை சரியான கொண்டுவிடலாம் பி என்ன எல்லா புரதங்களும் டூடாஷ் அமினோ அமினோ காபோக்சில் அமிலங்களும் சிலவற்றின் பல்போதினால் உண்டாக்கப்படுது அமினோ அமிலம் டூ டேஷ் அல்லது என்ன அல்பா அமிலம் அல்பா அமினோ அமிலம் டூ டேஷ் அமிலம் பியும் சரியான சி என்ன எல்லா டூ டாஷ் அமினோ காபோக்சிலிக் அமிலங்களும் ஒளியெடுத்தாக்க முடியும் இல்லையே டி என்ன எல்லா டூ டாஷ் அமினோ அமிலங்களும் வலிமையான அமிலங்களா தவறடா அப்ப என்ன ஏடி முதலாவது விடை ஐநூத்தி இருபத்தி நாலு ஏடி முதலாவது விடை ஏடி முதலாவது விடை ஐநூத்தி இருபத்தி நாலு ஏடி மாத்திரம் முதலாவது விடை அடுத்து ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது கேள்வி ஐநூத்தி ஐந்தாவது புரதங்கள் சார்புள்ள யாவும் தெரிந்தாங்க சரிடா லைசின் சிறு சிறு ஆனா என்ன மற்ற வேறு வேறு கடவுள் கண்கோத்தை ஒப்படைக்க என்ன கிளைசிண்ட பெருசுதான் லைசிண்ட பெருசு சரியானே புரதங்களை ஒப்படைக்கதான் என்ன லைசின் சொன்னதை விட மற்றவர்களை ஒப்படைக்க லைசின் பெருசு அப்ப ஏ முதலாவது சரியானது இரண்டாவது என்ன புரதங்கள் அதிக எண்ணிக்கையான சிஓ என்எஸ் இணைப்புகளாக கல்வோதியை சேவையாக்கப்பட்டிருக்கும் சரியான மிக பொருத்தமானது அதான் கேரளமே பெப்டைட் பிணைப்பு தொடர்ந்தா பெப்டைட் பிணைப்பு உருவாகிறது பெப்டைட் பிணைப்பானது உருவாகி இருக்கும் பெப்டைட் பிணைப்பு பெப்டைட் மின்கானது என்ன உருவாகி இருக்கும் அதான் என்ன மூலக்கூறு நிறையும் என்ன உயர்வா இருக்கும் மூலக்கூறு நிறையும் பெப்டைட் மின்கானது என்ன உயர்வா இருக்கும்
அதான் என்ன முதலாவது விடை ஐநூத்தி இருபத்தி ஐந்தாம் கேள்வி முதலாவது விடை ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது கேள்வி முதலாவது விடை. அடுத்து ஐநூத்தி இருபத்தி ஆறாவது கேள்வி பார்த்தோம், ஆறாவது கேள்வியை பார்த்தோம்னா புரதங்கள் பற்றி பின்வரும் கூற்றுக்கள் எது பிள்ளையானது, இது வந்து பிழை ஆனது சரியானே. முதலாவது என்ன புரதங்கள் நயதசனில் இருக்கின்றன, புரதங்களை நயதசன் இருக்கின்றன, புரதங்களில் நயதசன் இருக்கின்றன சரியானது, நயதசன் தானே அப்ப சரியாது. ரெண்டாவது என்ன புரதங்களில் CONH பிணைப்புகள் இருக்கணும், அதான் என்ன பெப்டைட் பிணைப்பு, CONH பிணைப்பு தான் பெப்டைட் லிங்க் சரியா. மூன்றாவது என்ன புரதங்கள் சுயாதீனமாக சிஓ பூச்சி கூட்டம் NH கூட்டம் இருக்கு, பூச்சி காபோக்சில் கூட்டம் இருக்கு, அமோனியம் கூட்டம் இருக்கு. அப்ப என்ன மூன்றாவது சரியா. நாலாவது என்ன புரதங்களுக்கு பெறப்படும் அல்பா அமினோ காபோக்சில் யாவும் ஒலியல் தாக்கவடைகள் இருக்குதுன்னா இல்லையே அமினோ அமிலத்துக்கு இல்ல. அப்ப என்ன நான்காவது தவறானது கிளைசினுக்கு இல்லடா. ஐந்தாவது என்ன புரதம் சாரி எல்லா புரதங்களுக்கும் டூ டேஷ் அமினோ காபோக்சில் அமிலம் பெறலாம், டூ டேஷ் இல்ல அல்பா அமினோ காபோக்சில் பெறலாம் சரியானது. அப்ப ஐந்து தான் கிளையானது என்ன நான்காவது விடை, கிளைசினுக்கு இல்லடா, கிளைசினுக்கு இல்லை. அப்ப ஐந்து தாருக்கு நான்காவது விடை ஏடா கிளைசினுக்கு இல்ல, நேற்று தாருக்கு நான்காவது விடை. அடுத்து ஐந்து ஏழாவது கேள்வி, ஐந்து ஏழாவது கேள்வி புரதங்கள் அமில அமிலங்கள் என்பன பற்றி பின்வரும் கூற்றுக்களில் எது எவை உண்மையானதுல உண்மையானது. புரதங்களில் என்ன சிஓ என்ஹெச் பிணைப்புகள் இருக்கிறது சரியானது, புரதங்கள் இருக்கு நைலோனியம் என்ன பெப்டைட் லிங்க் காணப்படுது சரியான. பி என்ன எல்லா அமில அமிலங்களும் பொலிவெட்டாக்கும் அப்படின்னா கிளைசினுக்கு இல்லடா, அவன் என்ன ஸ்பீடா வராது பாத்தியோ. இந்த கிளைசின் சம்பந்தம் என்ன திருப்பி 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 புரதங்களா வந்து பாத்திக்கலாம். பாலிமர்ஸ் எடுத்ததுனா இப்ப பாத்தே பார்க்க முடியா எழுபத்தி ஒன்பதுக்கு அப்படின்னா இங்க என்ன திருப்பி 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 அந்த கிளைசினை பத்தி வந்திருக்கு, புரதங்களை பத்தி கேட்டதுல என்ன கிளைசின் புரதம் பத்தி எங்க வந்தாலும் கிளைசின் தான் வருது, ஒரு பிழையான குட்டி வருது பாத்தியோ. மிக முக்கியமான விஷயம் சரியானே, அவசரத்துல அவசரத்துல என்ன சில சரியின் போட்டு போடுவோம். அப்பதான் என்ன நீங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம், மிகவும் முக்கியமாக குறிக்க வேண்டிய விஷயம். சிஎம் எட்டியா இருக்கும் அமில அமிலங்கள் பீட்டா அமில அமிலம் அல்பா அல்பா அல்லது டூ டேஷ் அமினோ அமிலம் மட்டும் அல்பா அமினோ அமிலம் பீட்டா இல்ல அப்ப சீல வரானது. டி என்ன புரதங்களில் தொடர்பு சேர்மொழி தொடர்பு இல்ல சேர்மொழி தொடர்பு இல்ல சேர்மொழி சரியான மூலக்கூடு நிகழ்வு உயர்ந்தது சரியானது. ஐநூத்தி இருபத்தி அஞ்சாம் கல்வி ஐநூத்தி இருபத்தி அஞ்சாம் கல்வியை பார்த்தாங்க அப்ப என்ன ஏஎம் டியும் சரியானது நான்காவது கூட இதே ஏஎம் டியும் கூட்டாக தான் என்ன ஐநூத்தி அஞ்சாம் கல்வி பேர் ஐநூத்தி இருபத்தி அஞ்சாம் கல்வியை பேர்ல ஏஎம் டியும் கூட்டாக தான் கருதுக்கான் அது போகும் மூணாம் ஆண்டு வந்திருக்கு, இதே தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துருக்கு பாத்தியோ, ரெண்டு வருஷம் கழிச்சு அது ஏபிசில போட்டுருக்கான் என்ன கூட்டுல போட்டுருக்கான் ரெண்டுதான் வித்தியாசத்துல கூட்டுல போட்டதும் இங்க என்ன ஏபிசில போட்டுருக்கான் ஏபிசில போட்டுருக்கான். நாலாவது விடை ஐநூத்தி இருபத்தி ஏழாவது கல்வி நான்காவது விடை. அடுத்து ஐநூத்தி இருபத்தி எட்டாவது கல்வி ஐநூத்தி எட்டாவது கல்வி மனிதனுக்கு பயன்படுத்தக்க பெரும்பகுதி பொருட்கள் பின்வரும் கூடங்கள் எது என்ன எது இருக்கின்றது, எது எது இருக்கின்றது. முதலாவது நாம் முதலாவது அது என்ன அதாவது இருக்கு முதலாவது ஏ இருக்கு, பி என்ன என் பி வந்து என் அதுவும் காணப்படுது, சிசிஓஎன் அதுவும் இருக்கு, சி என்ன சிஏ பார்த்து கொண்டா பயன்படுத்த கல்வோதி பொருட்கள் பின்வரும் கூட்டுகள் எது இல்ல எது இருக்கின்றன ஐந்தாவது ஏபிசிடி எல்லாமே காணப்படுது, ஏபிசிடி எல்லாமே என்ன காணப்படுது, ஏபிசிடி எல்லாமே என்ன காணப்படுகின்றது ஏபிசிடி. அப்ப என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் கல்வி ஐந்தாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது விடை ஐநூத்தி முப்பது வார்த்தைகளா ஐநூத்தி தொண்ணூறு பார்த்தீங்கன்னா அடுத்த ஐநூத்தி முப்பத்தி ஓராம் கேள்வி ஐநூத்தி முப்பத்தி ஓராவது கேள்வி ஐநூத்தி முப்பத்தி ஓராவது கேள்வி இதோட என்ன புரதங்களும் முடியுதான் அவசியம் புரதம் தெரியாதுடா நிச்சயத்தான அடுத்த வாசம் புரதங்கள் சம்பந்தமா பின்னணி கூட்டிப்பீங்க ஐநூத்தி முப்பத்தி ஓராம் கேள்வி ஐநூத்தி முப்பதாம் கேள்வியா பாருங்க உண்மையானது ஏன் புரத சங்கிலிகள் திரும்ப திரும்ப வேலை மேலாக்குது
என்ன பல அளவுகள் கம்பேர் அது ஒன்று வர போகுது இல்ல நமக்கு தெரிஞ்ச விஷயம் அது இல்ல உங்களால நிலவரம் ரெண்டாவது புரத சங்கிலிகள் திரும்ப திரும்ப அளவு திருப்பி அந்த அதுவும் இல்ல சி என்ன சொல்றாங்க புரதங்கள் கந்த விரிவு போடும் சரியான ஆர்கனைஸ் பண்றது கந்த விரிவு ஆர்கனைஸ் பண்றதுனா கந்த விரிவு அடுத்து நான் புரத சங்கிலிகள் அயர் சப்பனை பிரிவு போடும் ஏ ஓவச்சிருக்கா அயர் சப்பனை பிரிவு கூடும் தானே ஹைட்ராக்சைட் இருக்கு ஹைட்ராக்சைட் இருக்கு அப்ப என்ன அயர் சப்பனை பிரிவு கூடும் சரியானது அப்ப என்ன சிடி சரியானது மூன்றாவது ஐம்பத்தி ஒன்பதாம் தேதி சிடி சரியானது மூன்றாவது விடை ஐம்பத்தி 31ஆம் தேதி சிடி சரியானது மூன்றாவது விடை ஐநூத்தி 32ல இருந்து ஐநூத்தி 50 மட்டும் அடுத்த ஒரு 12 வெளியே இருக்கு அது என்ன அடுத்த கிளாஸ் ஆகும் அடுத்த கிளாஸ் ஆகும் சரியானே இதோட என்ன புரதங்கள் சம்பந்தமா எல்லாம் என்ன பார்த்து முடிச்சுட்டேன் பார்த்து முடிச்சுட்டேன் மிச்ச கழியும் தான் அந்த 15 வெளியே நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம் முன்னைக்கு சொன்ன விஷயங்கள் முன்னைக்கே காய்ச்சி விஷயம் என்ன இப்ப சொல்லிகளுக்கு போவேன் புரதத்தை பத்தி முன்னுமே காய்ச்சலாம் புரதத்தை பத்தி எல்லாம் முன்னுமே காய்ச்சல் பேர் அப்ப என்ன இலகுவாக விடைகள் என்ன சொல்லிகளும் போனாங்க உள்ள வேண்டியது சில சொன்னாங்க அத்தனை வேண்டிய விஷயம் இல்ல அப்படின்னா மிச்சது என்ன இலவமாக தண்டிக்கணும்னு விஷயம் சரியாடா அப்ப என்ன நீ தேரிய படிச்சுட்டு வா சொன்ன தேதி தான் புதுசா ஒண்ணும் இல்ல சிபாஸ் புக்ல சொன்ன விஷயம் தான் நான் திருப்பி சொன்னேன் தேரியா இதெல்லாம் முக்கியமான விஷயம் தேதிகள் நம்ம படங்கள் அதெல்லாம் என்ன மிகவும் முக்கியமான விஷயம் சரியாடா மிச்சது என்ன அடுத்த பிரசவம் சரியாடா